ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மீ சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பேபிஸ்க்கான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். பேபிஸ்க்கு ஏற்படக்கூடிய கோல்ட் அண்ட் காஃப்க்கான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சாதாரணமாகவே குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நயன்ட்டு அழுதுகிட்டே இருக்கும். அதாவது இந்த ரெமெடி 1 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ சளி வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க குழந்தைங்க. முகம் சின்னதாக வாடி போயிடும், இரும்பிகிட்டே இருப்பாங்க. அழுகையோடு சேர்ந்து இரும்பலும் வரும்போது அவங்கள பார்க்கவே நமக்கு சங்கடமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிரும். இது மாயாஜலம் மாதிரி ஒரே நாளில் நல்லாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லாகாது. நார்மலாக ஒரு சளி வந்தாலே 7 நாளாவது ஆகும். ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, நம்ம போகாமல் கை வைத்தியம் செஞ்சாலும் சரி. ஸோ அதனால் நம்ம எப்பயுமே ஒரு சளியோ இரும்பலோ வந்தால் கை வைத்தியம் வீட்டில் பாட்டி சொன்ன அம்மா சொன்ன வைத்தியங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு ரொம்ப முடியாத பட்சத்தில், சளிங்கிறது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம தான் அந்த குழந்தை முகம் வாடி இருக்குது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறா, தூங்க மாட்டேங்கிறா, அழுதுகிட்டே இருக்கான்ட்டு நம்ம உடனே டோக்கன் போட்டு பார்த்துட்றோம். எங்கள் வீட்டிலலாம் நானும் அப்படி தான். ஆனால் எங்கள் பாட்டி அம்மாலாம் திட்டுவாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் டோக்கன் போட்டு பார்க்கணுமா? வீட்லேயே ஒரு 3 நாள் நம்மளோட கை வைத்தியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடியலாத பட்சத்தில் நம்ம போகலாம் அப்படிம்பாங்க. அது கரெக்டானது தான். ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன். உண்மையாலுமே ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டு வைத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கற்பூர வெள்ளி இலை, துளசி கசாயம், ஸோ இதெல்லாமே வெத்தலை வாட்டி போடுறது, அந்த மாதிரி ஸ்டீமிங்கு, அப்புறம் என்ன பண்ணுறது, சாம்பிராணி புகை, இதெல்லாம் போட்டு நம்ம குழந்தைய சளியை கண்ட்ரோல் பண்ணலாம். சீக்கிரமாகவே குணமாயிரும். இந்த மாதிரி ரெமெடிஸை தான் நான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெமெடி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு, இரும்பல், சளி, மூக்கடப்பு இதெல்லாமே இருக்கும். ஸோ விடாமல் இரும்பிகிட்டே இருக்கிற குழந்தைங்களுக்கு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சை பழம் தான் எடுக்கணும். ஆல்ரெடி நம்ம அறுத்து வச்ச எலுமிச்சை பழம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. எலுமிச்சை பழம் நல்லா புள்ளி இல்லாமல், அதாவது நல்ல எல்லோ கலராக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் தேன் கலந்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அதில் பாதி பழம் எடுத்தால் போதுமானது. சுத்தமான தேன் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது 1 டீஸ்பூன் அப்படிங்கும்போது சின்ன டீஸ்பூனில் நான் சொன்னேன். அதாவது 1/4 டீஸ்பூன், அதாவது 1 டீஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 2 வயசு இருந்ததுன்னா 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 வயசு குழந்தை தான் அப்படின்னா 1/2 டீஸ்பூனே போதுமானது. ஸோ எடுத்துக்கிட்டு 2ஐயும் சேர்ந்து ஒரு கலவையாக கலந்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml வர்ற மாதிரி அதை என்ன பண்ணுங்கள், ஒரு கரண்டியில் வச்சு ஒரு சின்னதாக, அதாவது அடுப்பில் வச்சு கொஞ்சம் வெதுப்பாக சூடு பண்ணி குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். இது கொடுத்தா சளி என்ன ஆகும் அப்படின்னா கரைஞ்சிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொண்டை வலி இருந்தாலும் இந்த பானம் ரொம்ப நிவாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிதமான தீயில வச்சு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் சூடு பண்ணி இதை என்ன பண்ணான்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழந்தைக்கு கொடுக்கறனால சளி முற்றிலும் கரைஞ்சி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. எலுமிச்சையில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதனால சளி காலங்களில் எலுமிச்சை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் சந்தேகத்தையே விட்டுருங்க. தினமும் 2 அல்லது 3 வேளை இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை வாய் விடாமல் இரும்புது அப்படின்னா இருமல் பிரச்சனையிலிருந்து குழந்தைங்க விடுபடுவாங்க. அடுத்தது ஒன்று என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிச்சிட்டா குழந்தை எதுவுமே சாப்பிடாது, எது கொடுத்தாலும் வாமிட் பண்ணிடும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஜூஸ் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். ஹெல்த், அதாவது நம்ம சாதம் கொடுக்கலையே, சாப்பிடலையே, பாப்பா இட்லி சாப்பிடல, தோசை சாப்பிடல, சாதம் சாப்பிடலங்கிற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். எதுவுமே வயிற்றுல இல்லை, எல்லாம் வாமிட் பண்ணுறா, சளி பிடிச்சிருச்சு, இரும்பல் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் எனர்ஜியாகவும் இருக்கும், மருந்தாகவும் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்துடலாம். குழந்தைக்கு தொண்டை கரகரப்பாக இருக்கும். ஸோ அதனால் தொண்டையில் பார்த்தீங்கன்னா முள் குத்துற மாதிரி உணர்வு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சா இருக்கும் இல்லையா? ஸோ தொண்டையில் அரிப்பு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நமனமான்னு இருக்கும், விழுங்குறதுல சிரமம் இருக்கும். அதனால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கொடுக்கறனால படிப்படியாக குழந்தைங்க சாப்பிடவும் ஆரம்பிப்பாங்க. ஸோ என்ன பானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழசாறு. ஸோ பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஆரஞ்சு பழங்களில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த சாரை மட்டும் எடுத்து, அதாவது நீங்கள் மிக்சியில் போட வேண்டாம், அதாவது சாரை மட்டும் எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அதுக்கப்புறம் அதில் மிளகுத்தூள், கொஞ்சம் இனிப்புக்கு தேன் சேர்த்து கொடுக்கலாம். 1 டம்ளர் வீதம் 2 முறை, அதாவது ஒரு நாளைக்கு 2 டைம் இந்த கூல்ட்ரிங்க், அதாவது இந்த ட்ரிங்க்கை கொடுத்தோம் அப்படின்னா அதாவது கூலாக கொடுத்துடாதீங்க. அதாவது இந்த ட்ரிங்க்கை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறனால குழந்தைக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாமே மறையும்.
என்ன சொல்கிறது, தொண்டை வந்து ரொம்ப இதமாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, குழந்தைக்கு இது வந்து ஃபுட் எடுத்துக்க தேவையில்லை, ஜூஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பிலேயே குழந்தை குடிச்சிரும். அதில் இருக்கிற அதாவது தொண்டையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாமே நல்லா போயிடும். அதில் நம்ம வந்து சீரகம், மிளகுத்தூள், அதாவது ஒவ்வொரு சிட்டிகை நம்ம சேர்த்துறோம். இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தை ஜூஸ் மட்டும்தான் நம்ம குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குடிச்சிரும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அதே அளவுக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனும் நல்லாகி குழந்தைங்களுக்கு ரிலீஃபாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை கொடுத்து பாருங்கள். அடுத்தது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சளி வெளியேறதுக்காக. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப மஞ்சள் நிறமாக இருக்கும். அதாவது சளி வந்து ரொம்ப மஞ்சள் நிறமாக இருந்தது அப்படின்னா அதை எப்படியாவது நம்ம கரைச்சி வந்து வெளியேற்றணும். ஸோ அதுக்கான ஒரு கஷாயம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு வழியாகவே நம்ம இதை சரி செஞ்சுக்கலாம். அதை வெளியேற்றதுக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். துளசி இலை 5, கற்பூரவள்ளி இலை 1, சீரகம் 1 டீஸ்பூன், தண்ணீர் 1 கப்பு. இதை வந்து என்ன பண்ணோன்னா, இலைகளை நீரில் நல்லா அலசி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அதிக நேரம் வேண்டாம், 5லேருந்து 10 நிமிஷம் வரை கொதிக்க விட்டால் போதும். ஸோ பின்னாடி இறக்கிட்டு என்ன பண்ணால், குழந்தைகளுக்கு இதை வந்து ஆற வச்சு தொடர்ந்து 3 நாட்கள் வரை இதை கொடுத்து வந்தோம் அப்படின்னா குழந்தைக்கு மஞ்சள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த சளி அடர்த்தி குறைஞ்சு என்ன சொல்கிறாங்க, மெல்ல மெல்லமாக இந்த மலம் வழியாகவும் இது வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி 5 இலை, கற்பூரவள்ளி 1, சீரகம் 1 டீஸ்பூன், இது 3ஐயும் போட்டு 1 கப் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி ஒரு நாளைக்கு 3 டைம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த அடர்த்தியான சளி என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறையும். அது போக மலம் வழியாகவும் சளி வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டு வைத்தியம் முயற்சி செய்யும் போது தரமான பொருட்களை தான் நம்ம வாங்கி பயன்படுத்தணும். சரிங்களா? ஸோ தேன் வந்து கலப்படமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் தொண்டை பாதிப்பு உண்டாகும். ஸோ அதனால் நல்ல சுத்தமான தேனை வாங்கி வச்சுக்கிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். சும்மா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மட்டமானதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தைக்கு இருமல் குறையாமல் அதிகரித்து தான் போகுமே தவிர உங்களுக்கு குணமாகாது. ஸோ கண்டிப்பாக தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. இது வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களுக்கு சளி நீடிச்சுதுன்னா கண்டிப்பாக மருத்துவரை நீங்கள் அணுகிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேபிஸ்க்கான டிப்ஸு, ஹோம் ரெமெடிஸ் நிறைய வந்து போட்டுட்ருக்கோம். குக்கிங் டிப்பு, ப்ரெக்னன்சி டிப்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒன்று விடாமல் நீங்கள் வாட்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம்.